அனைத்து விவசாய பெருமக்களுக்கும், அனைத்து அன்பார்ந்த பொதுமக்களுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். இது உங்கள் முத்துசுலும் வானிலை அறிக்கை. இன்றைய நாள் வானிலை அறிக்கை மிகவும் முக்கியமான வானிலை அறிக்கை. அதாவது நீங்கள் தினமும் அறிக்கை கேட்குறவங்க முழுசாக கேட்கலைனாலும், தினசரி நான் கேட்பேன் சார், ஆனால் என்னால் முழுசாக கேட்க முடியாது அப்படி இருக்கிறவங்களும் சரி, இல்லை சார் நான் எப்போயுமே உங்கள் அறிக்கையை முழுவதும் கேட்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, நீங்கள் அப்படியே இருங்க இப்படி இருங்க, ஆனால் இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக முழுவதும் கேட்டே விடைபெற வேண்டும். அந்த கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. குறிப்பாக அந்த சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டெல்லாம் முக்கியமான மாவட்டங்கள். இந்த மாவட்ட மக்கள்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இந்த அறிக்கையை கேட்டிங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதுவரையிலும் முத்துசுலும் அதர்மான் யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூட இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கன் மீது கையை வைத்து ஆல் என்கின்ற பெல் பட்டன் தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஓகேவா நண்பர்களே? இப்போ பார்த்திங்கன்னா தென்சீன கடல் பகுதியில் ஏற்படக்கூடிய வானிலை மாற்றம். தென்சீன கடல் பகுதியில் கடந்த சில நாட்களாக வானிலை மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. தென்சீன கடல் பகுதியில் வானிலை மாற்றத்தின் காரணமாக அங்கு உருவாகக்கூடிய மலேசியா மற்றும் தாய்லாந்து பகுதியில் உருவாகக்கூடிய லோ ப்ரெஷர்ஸ் அந்தமானுக்கு வருகிறது. அந்த அந்தமானுக்கு வரும்போது கடல் வெப்பநிலை உயர்வின் காரணமாக அங்கே கடல் வெப்பநிலை உயர்வு, ஒரு பக்கம் காற்றின் அமைப்பு சதம், இவைகளின் காரணமாக பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஒரு காற்று சுழற்சி தாழ்வு நிலையை கூட இது வலுப்பெற்று ஒரு டிப்ரெஷன், ஒரு வெல்மார்க்கடு லோ ப்ரெஷர் இந்த அளவுக்கு தீவிரப்படுத்தக்கூடிய அமைப்பை இப்போது கொண்டிருக்கிறது கடலுடைய அமைப்பு. அதனால் தென்சீன கடல் பகுதியில் ஒரு லோ ப்ரெஷர் காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது தாழ்வு பகுதி ஒன்று உருவாகி அது அந்தமானில், அதாவது குறிப்பாக பார்த்திங்கன்னா மலேசியா மற்றும் தாய்லாந்து கரையை கடந்து நம்மளுடைய அந்தமான் நிக்கோபார் தீவு, மத்திய அந்தமான் நிக்கோபார் தீவுக்கு வரும். இப்படி முதல் நிகழ்வு வரும். இந்த முதல் நிகழ்வே வலுப்பெறும். இந்த வரக்கூடிய முதல் நிகழ்வே வலுப்பெற்று சென்னை நோக்கி ஒரு டிப்ரெஷன்லேருந்து வெல்மார்க் லோ ப்ரெஷர் சைக்ளோன்ஸ் வரைக்கும் ஃபார்ம் ஆகிறதுக்கான, அதாவது புயல் வரைக்கும் நிலையை எட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது அதிகபட்சம் என்னுடைய எதிர்பார்ப்பு காற்றழுத்த தாழ்வு மண்டலம். ஆனால் கரையை கடக்கும்போது செயலிழந்துடும். கரையை கடக்கும்போது சாதாரண காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ ஒரு தாழ்வு பகுதியாக தான் இது நெருங்கி கரையை கடக்கும். அப்படிங்கும்போது நம்மளுக்கு என்ன எதிர்பார்க்க முடியும் அப்படின்னா, காற்று சேதமோ எதிர்பார்க்க முடியாது. ஆனால் காற்றோடைய பாதிப்புகள் இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு நன்றாக இருக்கும். ஏன்னா நம்ம மார்ச் மாதம் இப்படி தான் சார் ஒன்று வந்தது, ஆனால் மழை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இருந்த அமைப்பு குளிரலை இருந்தது. குளிரலை அப்போ ஹை ப்ரெஷரோடைய தாக்கம் இருந்தது. அதனால் அந்த காற்றோடைய அமைப்பும் சாதகம் இல்லை. மழையை உருவாக்கக்கூடிய அந்த காற்றுக்கு தன்மை இல்லாமல் இருந்தது. அதனால் எவ்வளோ பெரிய புயலே வந்தாலும் மழையை உருவாக்கக்கூடிய தன்மை இல்லாத காரணத்தினால இந்த புயலும் செயலிழந்தது, மழையும் இல்லாமல் போனது. இப்போ வரக்கூடியது அப்படிப்பட்டதல்ல. இது லோ ப்ரெஷராக குறைந்தபட்சம் வெல்மார்க்கடு லோ ப்ரெஷர்லேருந்து டிப்ரெஷனாக சென்னை இடையே அமையும். அப்படி இருக்கிறதுனால சென்னைக்கு ஓரளவுக்கு அதிகமான ஒரு மழைப்பொழிவு பாதிப்பு ஏற்படுத்துமா என்பதை இன்றைக்கி சொல்ல முடியாது. ஆனால் மழை இருக்குங்க, மழை இருக்குது, சென்னை நோக்கி இது வர இருக்குது. அது மட்டும்தான் இன்றைக்கி என்னால் சொல்ல முடியும். இரண்டாவது ஒன்று சொன்னீங்களே சார், இது 10ஆம் தேதிக்குள்ளே வரும். இது என்றைக்கு உருவாக இருக்கிறதுனா ஏப்ரல் 3 முதல் ஏப்ரல் குறைந்தபட்சம் 9 அல்லது 8ஆம் தேதிக்குள்ளே சென்னை நோக்கி வந்துவிடும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பாக வந்துடும். பின்னர் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 13லிருந்து, அதாவது அடுத்த நிகழ்வு ஏப்ரல் 13லிருந்து 17, அதுவும் சென்னை அல்லது அது இன்னும் செயலிழந்து டெல்டா கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது 2 நிகழ்வுகள் வானிலை மாற்றம். அதாவது இந்த நாட்களை, இந்த மாதங்களில் எந்த ஒரு நிகழ்வுமே உருவாகாது. நீங்கள்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். கடந்த ஆண்டுகள் கோடை காலத்தில் எப்படி இருந்தது, மேலே உருவாகியதே புயல்கள் இப்போதே உருவாக ஆரம்பிக்கிறது. இதற்கு என்ன காரணம்னா வானிலை மாற்றம் தான். எதிர்பாராதது நடக்கிறது, எதிர்கொள்வோம், மழை இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இதில் இன்னும் சிறப்பு கூட்டக்கூடிய ஒன்றுனா 3ஆம் தேதியிலேருந்து, ஏப்ரல் 3ஆம் தேதியிலேருந்து தென் மாவட்டங்கள் தொடங்கி எல்லா மாவட்டங்களும் வெப்பச்சலன மழை வெளுத்து வாங்க இருக்கிறதுங்க. எல்லா நாளுமே இனிமேல் நல்ல மழை தான். எல்லா நாட்களுமே நல்ல மழை.